கொஞ்ச நாள் கம்ப்ளீட்டாக கட் பண்ணணும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கெமிக்கல்ஸ் இருந்தால் தான் இன்ஸ்டண்ட்டாக நம்ம பாடி சளியை உற்பத்தி பண்ண ஆரம்பிக்கும். ஓகே, அடுத்து 3வது மிகப்பெரிய தவறு பார்த்திங்கன்னா, சாப்பாட்டில் அதிகபட்சமான ரவை, மைதா, கோதுமை பொருட்கள் இருக்கிறது. கோதுமை ரொம்ப ரொம்ப நல்ல பொருள், அதை ஏன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி கோதுமையில் பார்த்திங்கன்னா நிறைய ஹைப்ரிட் வெரைட்டி இருக்குது. நீங்கள் கூகுளில் போய் கூட சர்ச் பண்ணி பார்க்கலாம். நிறைய பயோடெக்னாலஜி லேப் மூலமாக ஹிம்கிரி இந்த மாதிரி சீட்ஸ், ஷிவாலிக், ஆதித்யா இது போல் ஹைப்ரிட் சீட்ஸை ஃபாஸ்ட்டாக கல்டிவேட் பண்ணணும், பிளான்ஸோடைய ஈல்டு நிறையா இருக்கணுங்கிறதுக்காக நிறைய ஹைப்ரிட் ஜீன்ஸ் மூலமாக ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த கோதுமையை நிச்சயமாக நம்ம எந்த பேஷண்ட்ஸ்க்கும் கொடுக்கவே முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம கிளினிக்கில் நம்ம பெயின்காக நிறைய பேஷண்ட்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். அவங்களுக்கு இந்த கோதுமை